ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, அதை நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5-6 பல்லு பூண்டு, 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி அதை ஊற்றிட்டு அதுக்குள்ளாரையே இந்த கொரகொரப்பாக அரைச்சதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கப்புறம் 2 தக்காளி நம்ம பச்சையாகவே கரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 1 லிட்டர் பக்கம் தண்ணி, அவ்வளோதாங்க. இனி நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 1½ ஸ்பூன் பக்கம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஜீரகம், அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு மட்டும் தேவைக்கேற்ப நம்ம பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த நெஞ்சு சளிக்கு, அதுக்கப்புறம் சளி காய்ச்சல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாவே கேட்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம இதை கொடுக்கலாம்.